இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு FDF தமிழ் சேனல். நாம் இன்றைக்கி தீபாவளி ரெசிபி சீரீஸில் மிக்சர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானே சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. மிக்சர் செய்கிறதுக்கு ஹோல் மசூர் தால் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை 12 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஒரு கிளாத்தில் வச்சு நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரையாக வச்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம பொரிச்சு எடுக்கணும். 1 கப்புக்கு 2 கப் அளவுக்கு கடலை மாவு சலிச்சு எடுத்துக்கலாம். 2 கப் கடலை மாவுக்கு 1/2 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். இதிலிருந்து தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி விட்டு ஸ்டிக்கியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மணையில் ஓமப்பொடி அச்சு சேர்த்து ஆயில் சேர்த்து கிரீஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சேர்த்து ஓமப்பொடி பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டு 2 பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது சூப்பரான ஓமப்பொடி ரெடி பண்ணிட்டோம். மீதி இருக்கிற மாவையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். அதே ஆயிலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஹோல் மசூர் தாலை பொரித்து எடுத்துக்கலாம். இதை பொரிக்கும்போது கண்டிப்பாக சிம்மில் வச்சு தான் செய்யணும். நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்லேயே வச்சு குக் பண்ணிடுவோம். இல்லை அப்படின்னா மேலே இருக்கிற பார்ட் வந்துட்டு நல்லா செவந்துடும், உள்ளே குக் ஆகாது. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி வெடிப்புகள் இருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதே மாதிரியே மீதி இருக்கிற பருப்பையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு முந்திரியை பொன்னிறமாக வறுத்து சேர்த்துக்கலாம். அடுத்து 1 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் பொரித்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மிக்சருக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். முதல்ல இது எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த ஓமப்பொடி எல்லாம் சேர்த்து நொறுக்கி விட்டுக்கலாம். பருப்போடு சேர்த்து எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போது பேக்கரி ஸ்டைலில் பாம்பே மிக்சர் நம்ம வீட்டிலே செஞ்சிட்டோம். இந்த அளவுகளில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1/2 கிலோ அளவுக்கு மிக்சர் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.